ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா குவான்டிட்டி ஆப்டியூட்லேருந்து LCM and HCF தான் பார்க்க போகிறோம். கொஷின் எப்படி பேஸ் பண்ணி அப்படின்னா அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன் அதை பேஸ் பண்ணி தான் பார்க்க போகிறோம். வாங்க சம்முக்குள்ளே போகலாம். The LCM of the two number is 120 and the HCF is 10. Which of the following can be sum of those two numbers? ஓகேவா? ஸோ இதில் ஃபஸ்ட்டு HCF is 10 நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ HCF 10 நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா 10x ப்ளஸ் அண்ட் 10y. ஓகேவா? ஸோ இதை நம்ம எப்படி எடுத்துக்கிட்டோம் போன சம்மில் அப்படின்னா 10xyன்னு எடுத்துக்கலாம். ஸோ இஸ் ஈக்குவல் டு LCM. ஓகேவா? ஸோ LCMக்கு தான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், 120ன்னு சொல்லியிருக்கேன். சரியா? ஸோ 120 10xy. ஸோ xy என்னவா இருக்கும், 10 × 12 சார் 120. அப்போ என்னவா இருக்கும், 12 தான் இருக்கும். ஓகேவா? ஸோ xy இஸ் ஈக்குவல் டு 12. இப்போ இந்த 12 பேர்ஸில் எழுதணும். எப்படி எழுதலாம், 4/3 அண்ட் 1/12 அப்படின்னு எழுதலாம். ஓகேவா? ஸோ நம்ம 4/3 எடுத்துக்கலாம். ஓகேவா? இந்த 4/3 இன்ட்டு 10 மல்டிப்ளை பண்ணிக்கலாம். என்ன கிடைக்கும், 40 13 கிடைக்கும். நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க, த சம் ஆஃப் தோஸ் டூ நம்பர்ஸ் சம் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 40யும் 30யும் நம்ம சம் பண்ண போகிறோம். ஸோ நம்ம பண்ணால் என்ன கிடைக்கும், 40 + 30 இஸ் ஈக்குவல் டு 17 கிடைக்கும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். அடுத்த சம், த LCM ஆஃப் த டூ பாசிட்டிவ் இன்டிஜர் இஸ் ட்வைஸ் த லாங்கர் நம்பர். The differentiate of the smaller number and HCF 2 number is, அதான் நம்ம கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா XHும் அண்ட் YHும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு வழி தான் நம்ம எடுக்க போகிறோம். பார்க்கலாமா, வாங்க. ஸோ XH அண்ட் YH. ஸோ போன சம் மாதிரியே பார்க்கலாம். அதில் ஹச்சுங்கிறது HCF நம்ம மென்ஷன் பண்ணணும். ஓகேவா? ஸோ LCM இஸ் ஈக்குவல் டு XYH. அப்போ LCM என்னென்னு எடுத்துக்கலாம், ட்வைஸ் கொடுத்துருக்காங்களா, இப்போ 2YHன்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க, 2YH இஸ் ஈக்குவல் டு XYH. இப்போ YH கேன்சல் ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கு எக்ஸோட வேல்யூ என்னென்னு கிடைக்கும், 2ன்னு கிடைக்கும். ஸோ X இஸ் ஈக்குவல் டு 2ன்னு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அடுத்து என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, இந்த டிஃபரன்ஷியேட் ஆஃப் த ஸ்மாலர் நம்பர் அண்ட் HCF ஆஃப் டூ நம்பர்ஸ். ஓகே, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா H. ஸோ XH மைனஸ் H இஸ் ஈக்குவல் டு 4. ஓகேவா? நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அசியூம் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இதில் XH மைனஸ் H இஸ் ஈக்குவல் டு 4. ஓகேவா? இப்போ எக்ஸோட வேல்யூ நம்மளுக்கு என்ன தெரியும், 2ன்னு தெரியும். ஓகேவா? அப்போ 2H மைனஸ் H இஸ் ஈக்குவல் டு 4. அப்போ 2H மைனஸ் H இப்போ என்ன கிடைக்கும், Hன்னு கிடைக்கும். அப்போ H இஸ் ஈக்குவல் டு 4. ஓகேவா? ஸோ X 2யும் H 4யும் நம்ம மல்டிப்ளை பண்ணுறோம். ஸோ XH இஸ் ஈக்குவல் டு, இப்போது 2 × 4 என்ன கிடைக்கும், 8. ஸோ XHோட வேல்யூ 8. இப்போ ஆன்சர் 8 தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ அடுத்த சம், த நம்பர் பிட்வீன் 4000 and 5000 தட் இஸ் டிவிசிபிள் பை ஈச் ஆஃப் 12, 18, 21 and 32. ஓகேவா? ஸோ இதுதான் கொஸ்டின். இதில் நம்ம என்ன பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னா டிவிசிபிள் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க நம்பர் நம்ம LCM பண்ணணும். எந்த நம்பர், 12, 18, 21 and 32. ஸோ அண்டு இந்த ரெண்டு பண்ணோம் கம்மா போட்டு. ஓகேவா? ஸோ கேன்சல் பண்ணிக்கலாம் அண்டை கம்மா. ஓகேவா? ஸோ இதெல்லாம் 2ஆல் பண்ணலாம். 6, 18 9. ஸோ 21ஆல் பண்ண முடியாது. ஸோ 21 தான். ஓகேவா? 21, 32, 12 டிவைட் பை 2, 3. ஸோ மறுபடியும் 9, 21, 6. அடுத்து 3, 1, 3, 7, 2. ஓகேவா? ஸோ இருக்க எல்லா வேல்யூவும் என்ன பண்ண போகிறோம், மல்டிப்ளை பண்ண போகிறோம். ஓகேவா? என்ன இருக்குது, 2 3 இருக்குது, 3 2 இருக்குது, 7 இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா 2 நம்ம 2 க்யூப்னு நம்ம எடுத்துக்கலாம். 3 3 ஸ்கொயர்னு × 7 நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? சரியா? இப்போ இது எல்லாத்தையும் நம்மளுக்கு மல்டிப்ளை பண்ணணும். ஓகேவா? 2 க்யூப் என்ன 8, 3 ஸ்கொயர்னா 9 × 7. இப்போ நம்மளுக்கு இதெல்லாம் மல்டிப்ளை பண்ண முடியும், என்ன கிடைக்கும், 2016 கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம என்ன படிக்கலாம்னா டிவைட் பண்ணணும். நம்ம LCM கண்டுபிடிச்சிருக்கோம்ல, அந்த வேல்யூ 2 3 7. இப்போ இதை எது பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த ஆன்சர் கிடைக்கும். கண்டிப்பாக 2ஆல் பண்ணால் மட்டும் தான் நம்மளுக்கு ஆன்சர் கிடைக்கும். ஏன்னா 5000க்குள்ளே தான் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. ஸோ என்ன பண்ணால் நம்மளுக்கு அப்படி பண்ணான்னா 4032 நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ ஆன்சர் பி தான் இதோட ஆன்சர். ஓகேவா?
ஸோ ரொம்ப ஈஸியாக ஒருவேளை 3 போட்டால் நம்மளுக்கு என்ன கிடைக்குது? ஸோ 4000 to 5000 வராமல் அதிகமாக 6000 மேலே கிடைக்குது. ஓகேவா? ஸோ அடுத்த சம், வாட் இஸ் த லீஸ்ட் வேல்யூ விச் குட் பி ஆடட் டு த நம்பர் டு மேக் டிவிசிபிள் பை 7, 11, 14? ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணலான்னா, கொடுத்துருக்க நம்பரை ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், எல்சிஎம் கண்டுபிடிச்சிக்கலாம். எதோட வேல்யூக்கு? 7, 11, 14க்கு. ஓகேவா? ஸோ எல்சிஎம் கண்டுபிடிக்க என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு 7 போடுவோம். ஸோ 1, 11, 2ன்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம கிடச்சிருக்க அதுக்கு மேலே நம்ம எதுவும் போட முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதை மல்டிப்ளை பண்ணிக்கலாம். 7 11 சார் 77, 77 × 2 நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 77 × 2 154. ஓகேவா? ஸோ நம்ம கிடச்சிருக்க வேல்யூவை மேலே இருக்க 1812 1812 நம்ம என்ன பண்ணிக்கலாம், டிவைட் பண்ணிக்கலாம். 154. ஓகேவா? இது 1 தான். 1ஆல் பண்ணால் 154, பேலன்ஸ் ரிமைனிங் 7 1 பண்ணால் என்ன கிடைக்கும்? 7 2 கிடைக்கும். ஓகேவா? அப்போ 2 7. ஓகேவா? 2 7 போட்டு பேலன்ஸ் மேலே இருக்க 2வே நம்ம கீழே கொண்டு வந்துக்குவோம். ஸோ மறுபடியும் என்ன பண்ணோம், 1ஆல் தான் கிடைக்கும் 54. இப்போ இதோட ரிமைண்டர் என்ன? 1 1 8. ஓகேவா? இதோட ரிமைண்டர். ஸோ நம்ம கிடச்சிருக்க எல்சிஎம் வேல்யூவும் ரிமைண்டர் வேல்யூவும் மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிடும். ஓகே, 154ஐயும் 118 நம்மளுக்கு மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? மைனஸ் 118 இஸ் ஈக்குவல் டு ஆன்சர் நம்மளுக்கு 36 கிடைக்கும். ஓகேவா? ஆப்ஷனில் பி தான். ஸோ இதை நம்ம என்ன பண்ணலாம், இப்படி பண்ணாமல் ஷார்ட்கட்டில் பண்ணோம் அப்படின்னா, கொடுத்துருக்க வேல்யூ என்ன? 1812. அதை அங்கே இருக்க ஃபஸ்ட்டு வந்து இது வந்து டிவைட் ஆகுதுன்னு பார்ப்போம். கொடுத்துருக்க அந்த எல்சிஎம் எடுப்போம் அந்த வேல்யூவால். ஸோ ஃபஸ்ட்டு என்ன, 7ஆல் டிவிசிபிள் ஆகுதான்னு பார்ப்போம். 7 டிவிசிபிலிட்டி ரூல் என்ன? லாஸ்ட் இருக்கல 2வை அதை மல்டிப்ளை பை 2 பண்ணி ரிமைண்டர் வேல்யூவை மைனஸ் பண்ணணும். இது அதோட ரூல். ஓகேவா? ஸோ 2 × 2 = 4. 4 181 மைனஸ் பண்ணாமல் நமக்கு என்ன கிடைக்கும்? 177 கிடைக்கும். ஓகேவா? ஸோ நம்மளுக்கு என்ன கிடைக்கிது? 177. அதை என்ன பண்ண மாதிரி இப்போ × 2 போடணும். × 2 14. 14 மைனஸ் 17 நம்மளுக்கு என்ன கிடைக்குது? 3 தான் ரிமைண்டர் கிடைக்குது. ஸோ 3 ரிமைண்டர் கிடைக்கிறனால இது என்ன ஆகுது? டிவைட் ஆகாது. ஸோ அடுத்து நம்ம என்ன பண்ணோம், 12 நம்ம ஆட் பண்ணலாம். ஸோ 12 நம்மளுக்கு ஆட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 4 2 1 8 8 1 கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதை நம்ம என்ன பண்ணோம், 7 மல்டிப்ளை பண்ணணும். 4 × 2 சார் 8. 8 அதை மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 178. ஓகேவா? ஸோ இப்போ 178 பண்ணுவோம். 8 × 2 16. ஸோ 16 மைனஸ் 17 நம்மளுக்கு ரிமைண்டர் 1. ஸோ இப்போ இதுவும் ஆகாது. ஓகேவா? அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம்? 36 ஆட் பண்ணணும். ஸோ 36 நம்ம இதில் ஆட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 8 4 8 1 இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். இது என்ன பண்ணணும், லாஸ்ட் இருக்க 12 மல்டிப்ளை பண்ணால் 16. 16 இதை 184ஆல் மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? பேலன்ஸ் ரிமைண்டர் எடுத்துக்கிறோம் அப்படின்னா 8 6 அடுத்து 1. ஓகேவா? இப்போது 168 என்ன பண்ணணும்? × 2. 8 2 சார் என்ன? 60. ஸோ 60 மைனஸ் 16 நம்மளுக்கு என்ன? 0. ஸோ ஆன்சர் 36. இப்படியும் நம்ம போடலாம். ஓகேவா? ஸோ இது மாதிரி எந்த மெத்தட் நம்மளுக்கு ஷார்ட்கட்டாக தெரியுமோ அந்த மெத்தடை ஈஸியாக நம்ம டக்குன்னு போட்டுடணும். அடுத்த சம், M is the largest 4-digit number which when divisible by 4, 5, 6 and 9 leaves a remainder 2, 3, 4, 5 respectively. So what will be the remainder? அதான் நம்ம கேட்குறாங்க. The when M is divisible by 9. ஸோ ஃபஸ்ட் என்ன பண்ணணும், கொடுத்துருக்க 4, 5, 6, 7 எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். ஸோ எல்சிஎம் கண்டுபிடிக்கலாமா? 4, 5, 6, 7 எல்சிஎம் பண்ணால் ஃபஸ்ட்டு 2 மறுபடியும் 2, 5, 3, 7. ஸோ மறுபடியும் நம்ம இதாவது ரிப்பீட் ஆகும். ஸோ என்ன பண்ணிக்கலாம், எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மல்டிப்ளை என்ன 2 × 2 4. ஓகேவா? ஸோ 4 × 5 என்ன கிடைக்கும்? 20. ஓகேவா? ஸோ இஸ் ஈக்குவல் டு 21. 70 சார்னா 21. ஸோ 20 நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? 20 + 1ஆகவும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ 20 + 1 ஸோ 20 × 20 400 ப்ளஸ்ஸு 1 × 20 20. ஸோ 400 + 20 நம்மளுக்கு என்ன? 420. நம்மளுக்கு எல்சிஎம் என்ன கிடச்சிருக்கு? 420 நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஓகேவா? அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா 4 லார்ஜஸ்ட் டிஜிட் நம்பர் என்ன அப்படின்னா 9999. இதுதான் நம்மளோட லார்ஜஸ்ட்டு நம்பர். இதை என்ன பண்ண சொல்லியிருக்காங்க? 420ஆல் டிவைட் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ டிவைட் பண்ணலாமா? எதால்? 420ஆல். ஸோ 2 வரும் ஃபஸ்ட்டு. 2 சார் என்ன? 840. 840 கிடைக்கும். இப்போ ரிமைண்டர் என்ன? 9 5 1 9 வரும். இப்போ இது என்ன பண்ணணும்?
த்ரீயால் பண்ணால் நம்மளுக்கு என்ன இருக்கும் 1 2 6 0. ஓகேவா? அப்போ இதோட ரிமைண்டர் என்ன கிடைக்கும் 3 3 9. இப்போ என்னென்னா இப்போ நம்ம டிவைட் பண்ணோம்ல அந்த 4ஆல் அந்த இதை ரிமைண்டரை மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு சில வேல்யூ கிடைக்கும். ஓகேவா? 9999 minus 339 is equal to இதில் மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும் லாஸ்ட்டில் 0669. ஸோ அப்போ என்ன கிடச்சிருக்கு 9660. ஓகேவா? இப்போ இதை கொடுத்துருக்க நம்பரில் நம்ம ரிமைண்டர் ஃபஸ்ட் நம்பர் 2 இருக்கா, ஸோ அதை என்ன பண்ணலாம் மைனஸ் பண்ணிக்கலாம். ஸோ மைனஸ் பண்ணாமல் என்ன கிடைக்கும் 9658 கிடைக்கும். ஓகேவா? ஸோ என்னதான் எம். ஓகேவா? இப்போ எம் என்ன பண்ண சொல்லியிருக்காங்க டிவிசில் பை 9. ஓகேவா? இந்த எம்ஐ டிவிசில் பை 9 பண்ணோம் அப்படின்னா இருக்க நம்பரை என்ன பண்ணும் ஆட் பண்ணும். 9 டிவிசிபிலிட்டி அதானே. ஸோ ஆட் பண்ண நம்மளுக்கு என்ன கிடைக்கும் 9 + 6 15, 15 + 5 20, 20 + 8 28. ஸோ 9 3s are 27. ஓகேவா? ஸோ இங்கே என்ன இருக்குது 28 இருக்கா, பேலன்ஸ் என்ன இருக்கும் 1. ஸோ ஆன்சர் என்ன 1 தான் நம்ம ஆன்சர். ஓகேவா? இன்றைக்கி சம் அவ்வளோதான். நாளைக்கு சம் நாளைக்கு கிளாஸில் பார்க்கலாம். அவ்வளோதான்.